Hi friends, welcome to my channel. Happy evening. Iniki oru shop review da pakaporo. Saravana stores gold and elite shop. Inga pathina gold ku thaniya oru section and diamond ku thaniya oru section irukku. Car parking thaniya irukku. Car and bike parking so safe ah vandu park pannidalam. T Nagar branch idu. Inga pathina light white la egapatta collections RM necklace adigai. Adu thaniya oru floor e irukku ungalku inda RM necklace adigai ku. Idellam pathina Kerala RM la pathina ungalku 3 savaram less weight la irukku ungalku. Inda madri Coimbatore pattern then layer arm, Kolkata pattern, ellame ungalku then in the side la irukiradhu ellame vandu 4 savaran idu ellame ungalku 4 5 andha mari varum idu ellame in the pattern Kerala arm and the layer arm 4 savaram 4 to 5 la varum in the trailer irukiradhu ellame pathina ungalku wastage pathina just verum 8% wastage da ungalku indha madri Kerala arm Coimbatore arm ellame ungalku stone illama irundhuchina so neenga idu jewel oda quality bypass vaana ellame 916 hallmark so mandatory ipo 916 endradhu so dhairyama vaangala 916 irukkan check panni dhaan na vaangana 916 hallmark bis irukkan solittu shop la kaatraanga so check panni na adu purchase panna so adhanal nama bypass vendi avasiyam illa collections la pathina romba unique ah irukku superb ah irukku egapatta collections idu full ah ve indha full floor full ah ve so andha ella collections um nama paathu dhaan edutha adhe maari service romba nalla irundhuchu so compared to all shop na just oru andha keela iruka aaramum indha aaramum just 3 savaram andha idhum potu paatha nalla irundhuchu romba just adukapra necklace laam pathina rendu savarathile irukku rendu savarathile 20 gram andha maadhiriye indha maari necklace ellame irukku romba indha Kerala necklace then vandu indha maadhiri type of idala vandu 1.5 savarathile irukku indha maari necklace ellame stone ku eppadi calculate pandranga pathina stone thaniya eduthu verum balance iruka gold dhaan calculate pandranga so prachana illa indha maadhiri iruka necklaces ellame irukku so ungalku adigai pathina egapatta collections indha adigai laam pathina 2.5 savaram ரெண்டரை சவரம் கொஞ்சம் கம்மியாக ரெண்டே கால் ஸோ லிங்க்ஸ் வேணா கூட நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம் 3.5 இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3.5 சவரம் இந்த இதெல்லாம் ஃபுல் ஸ்டோன் அடிகையும் இருந்துச்சு ஸோ ஸ்டோன் ஃபுல்லாக வந்து வாங்க வேணாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அடிகை நான் ப்ரிஃபர் பண்ணேன் ஸோ ஓல்டு பேட்டர்ன் தான் ரொம்ப அழகாகவும் இருக்கும் ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ இது எல்லாமே பார்த்தா க்ரீன் நல்லா இருந்துச்சு ஸோ நான் க்ரீன் சூஸ் பண்ணேன் என்னோடய ஜோடிக் சைனுக்கு க்ரீன் செட் ஆகும்னு சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி நெக்லஸஸ் எல்லாமே இருக்குது இது எல்லாமே 2 சவரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா 2.5 சவரம் ஆன்டிக்கோ இருந்துச்சு ஸோ ஆல்ட் அப்புறம் வந்து சில்வர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சில்வர் இல்லஸ் சில்வர் கொலுசு அப்புறம் வந்து செயின் ஸோ எங்கள் ஹஸ்பண்டுக்கு சில்வரை வாங்கி கொடுத்துருவோமே நான் ஒருத்தர் சில்வரை கட்டியாச்சு ஸோ இதில் எல்லாமே ரிங்கு எல்லாமே இது இங்கே இருக்குது இந்த ஃபோட்டோஸ் அது எல்லாமே இருக்குது சாமி ஃபோட்டோஸு சில்வரில் வாட்சஸ்ஸு அப்புறம் இந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே ஆரம் அண்டு நெக்லஸ் யூனிக்காக அதுக்காக வச்சுருக்காங்க அடிகைக்காகவே ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப லெஸ்லெஸ் வெயிட்டில் ரொம்ப கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு ஸோ நீங்கள் கலெக்ஷன்ஸ் நிறைய வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்கே போய் லெஸ் வெயிட்டாகவும் கிடைக்கும் உங்களுக்கு நல்லா பார்க்கவே நல்லா பார்வையாகவும் கிடைக்கும் ஸோ நீங்கள் போய் நீங்கள் பார்க்கலாம் ஸோ 916 இருக்குது ஸோ நம்ம பயப்படாமல் போய் பார்க்கலாம் நான் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆரம் ஒரு குட்டி முள் அந்த ஜிமிக்கி ஒரு இயரிங் அண்ட் இந்த அடிகை வாங்கினேன் ரொம்ப பிடிச்சிருந்தது தென் ஒரு சீட்டு ஒன்று போட்டலான்னு சொல்லிட்டு இங்கே சரவணா எலைட்டில் சீட்டு வந்து மைல்ட் கோல்ட் ஸ்கீம் இந்த சீட் நேம் வந்து 2000 ரூபாய் மினிமம் கட்டி ஆகணும் கண்டிப்பாக எப்போ வேணாலும் கட்டிக்கலாம் நம்ம இந்த 2000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா அன்னி கிராம் ரேட்டு தென் வந்து எவ்வளோ ஆட் ஆயிருக்கு 0.37 கிராம் ஆட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவாங்க ஸோ இன்னொன்று என்னென்னா நம்ம வாங்குகிற ஜுவல்லுக்கு 50 ரூபாய் லெஸ் பண்ணாங்க டோட்டலாக ஸோ 5405 ரூபானா அதுலேருந்து 50 ரூபாய் லெஸ் பண்ணி அன்னைக்கு எனக்கு இது கொடுத்தாங்க எல்லாருக்குமே இந்த சேம் இருக்குது 50 ரூபாய் லெஸ் பண்ணி வேஸ்டேஜ் எல்லாமே ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க 8% வேஸ்ட் ஸ்டோனுக்கு மட்டும்தான் ஸ்டோன் வச்சிருக்கிறது 16% நெக்லஸ்க்கும் இந்த இயரிங்க்கு மேலே 16% இந்த மை கோல்ட் ஸ்கீம் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இங்கே இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 மாத ஸ்கீம் தான் இது ரொம்ப மினிமம் 6 மாத ஸ்கீமு நீங்கள் இப்போ இந்த டேட்டில் வந்து ஒரு 20000 ரூபாய் காசு இருக்குது அதை கட்டினீங்கன்னா அன்றைக்கி கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா 4750 ரூபானா அந்த கிராம ஆட் ஆகிடும் உங்களுக்கு டேரெக்டாக இப்போ ஜிஆர்டிலாம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க கிராம ஆட் ஆகலை ஒரு கேஷ் ஆட் ஆகுது ஸோ உங்களுக்கு கோல்டு அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு லாஸு பட் இங்கே அப்படி கிடையாது உங்களுக்கு என்னென்ன இது ஆகுதோ அப்போ கிராம ஆட் ஆகும் அப்படி இல்லைன்னா கோல்டு விலை கம்மி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க கிராம ஆகாமல் கேஷாகவும் ஆட் ஆகும் நம்ம கிராமாவும் எடுத்துக்கலாம் கேஷாக கன்வெர்ட் பண்ணியும் எடுத்துக்கலாம் நம்ம விருப்பம் தான் உங்களுக்கு 4500 ரூபாய் ஆயிடுச்சுன்னா கோல்டு இந்த மாதிரி கிராம எடுத்துக்கலாம் நம்ம கிராம எடுத்து நம்மளுக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வரும் ஸோ வந்து இதான் கோல்டு அட்வான்ஸ் ஸ்கீம் ஆனால் ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜஸ் எல்லாமே நம்ம தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்க சைடில் எதுவும் இது பண்ண மாட்டாங்க ஆனால் ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேதாரம் இருக்காது அப் டு 16% தான் நினைக்கிறேன் இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அதே மாதிரி 180 நாள் நம்ம என்ன கேஷ் கிடைக்குதோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் கட்ட முடியல அப்படின்னா அடுத்த மாதம் ஒரு 3000 கிடச்சுன்னா டக்குன்னு கட்டலாம் அது ஒரு நல்ல ஸ்கீமாக இருக்குது ஸோ இதை ட்ரை பண்ணலாம்